Hello friends, welcome back to my channel Easy Recipes by Maria Jude. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ரெஷர் குக்கரில் சிம்பிளாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம பிரியாணி மசாலாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக ரோஸ்ட் பண்ணி நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணி பவுடரை ரெடி பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பட்டை எடுத்துக்கோங்க, 5 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனிஸ், 5 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் முழு மிளகு, அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒன்றா சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு நல்லா வறுத்துருங்க. ஸோ நல்லா வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் லேசாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிடலாம். ஸோ இப்போ சிக்கன் பிரியாணி சேர்த்துக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சம் தூள்லாம் ஆட் பண்ணி நம்ம ஊற வச்சிடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊறட்டும். இப்போது குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய், நெய்யும் கொஞ்சம் காஞ்சதும் 2 பிரியாணி இலை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய். ஸோ இதோட நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நான் 2 வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்துருக்கிறேன். ஸோ நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சமாக புதினா சேர்த்து அரைச்சி போட்டுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்கிறது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ நீங்கள் வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 4 பச்சை மிளகா. ஸோ நல்லா வதக்கிடுங்க வெங்காயத்தை. இப்போ அதுக்கு தேவையான தூளில் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் நான் 1.5 டீஸ்பூன் போடுறேன். ஆல்ரெடி நம்ம சிக்கனில் நம்ம மிளகாத்தூள் நம்ம சேர்த்துருக்குறோம், அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருந்த அந்த பிரியாணி மசாலா, ஸோ அது எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிடுறேன். ஸோ நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு நான் இப்போது 2 சின்ன சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா அதுக்கப்புறமா மல்லி இலை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த சிக்கனை ஆட் பண்ணிடலாம். ஸோ கோழி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க கிரேவியோட. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் இப்போ சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு நான் 2 கப்பு பாஸ்மதி அரிசி நான் இப்போ ஊற வச்சுருக்கிறேன் ½ அன் ஹவருக்கு. ஸோ 2 கப்பு அரிசிக்கு நான் 3 கப் தண்ணி ஊற்றுறேன். ஸோ இப்போ நான் 3 கப் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ கொஞ்சம் லேசாக கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை போட்டுடலாம். ஸோ 2 கப் பாஸ்மதி அரிசி ½ அன் ஹவருக்கு நான் நல்லா ஊற வச்சுட்டேன். ஸோ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை லேசாக கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாதமும் சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சிம்பிளான சிக்கன் பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.